பரிணாம வளர்ச்சடைஞ்ச மின்மினி பூச்சை இப்ப காட்ட போறேன். இதோ உங்களுக்காக. ஆஹா, ஊடு திறந்து கிடக்குது. உள்ள பூந்துறாடு தான். அத்தி எத்தா தண்டி. டேய் வாடா உள்ள. முஜே தமிழ் நஹி மாலும். ஏற்கனவே புண்ணா கிடக்குது. அதுலயே வந்து மூக்கு வைப்பான். போட அப்படி. மாட்டடி மாட்டு. இன்னைக்கு ஒரு நாள் சண்டை போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ஆகட்டும், உன்னை பிரிச்சு மேய்ஞ்சிடறேன். வெறித்தனமா பாத்துட்டு இருக்காரு. தல அப்படி என்னத்த பாக்குறீங்க? டேய் அதெல்லாம் நீ பார்க்க கூடாது. கண்ணு கட்டுறோம். உள்ள போடா. போங்க போங்க. ஏய் மாப்ள நீ ஓடிடா. இந்த வந்துட்டு மாப்ள. அண்ணே என்ன மூட்டை தோக வச்சிருக்கீங்களா? ஒண்ணு கொடுத்தா என்ன குறைஞ்சா போகும்? ஆமாடா குறைஞ்சுதான் போகும். போடா அந்த பக்கம். பாஸ் என்னடா இந்த கையில வச்சுக்கிறீங்களா? இது கொஞ்சம் உணாங்க. எது இதுவா? சாப்பிடுவியா நீ? சூப்பரா சாப்பிடுவனே. கொண்டா.